இந்த ஐபேட் முக்கியமாக வாங்கினது எடிட்டிங்காக தான். பட் ஒன்ஸ் நான் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து இதில் வீடியோ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணேன். ரொம்ப ஆசமாக இருந்தது. ஏன்னா இதில் இருக்க டீட்டெயில்டு கலர்ஸ் வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இது வந்து பிக்சர் எடுத்து கொடுக்குது. ஆல்சோ இந்த ப்ராடக்ட்ஸை நல்ல வெல் அண்ட் என்ஹான்ஸ்டு லுக் வந்து இந்த வீடியோ எடுக்கும் போதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சுது. இதில் வீடியோ எடுக்கும் போதுக்கு நான் நோட்டீஸ் பண்ண ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஸ்க்ரீன் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறதால எடுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ஆஸ் வெல் நம்ம வந்து நூக் அண்ட் கார்னர்ஸ் வந்து நம்மளால் ப்ராப்பராக ஸ்க்ரீனில் பார்த்து கேப்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆல்சோ இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்காக நான் யார்கிட்ட ஹெல்ப் கேட்டாலுமே அவங்க ரொம்ப வாலண்டியராக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இதை எடுத்து தருவாங்க. சின்ன டிவைஸில் கொடுக்கும்போதுக்கு அது சின்னதாக ஹோல்டு பண்ணி ஒரு ஜென்ரலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம். அண்ட் இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இதில் கேம் விளையாடுற